டாட்டா மார்கோபோலோவில் ஃபஸ்ட் டைமாக கோச் பாடி கட்டியிருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா நியூ மாடல் ஃபேஸ் போட்டு கொடுத்துருக்கு. அதேமாரி ப்ரொஜெக்டர் டூமு 3 டூம் போட்டு கொடுத்துருக்கு. அதேமாதிரி நியூ பெயிண்ட் மாடலு இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணி கொடுத்துருக்கு. ஃபுல்லாகவே ரேடியம் கலர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மிரரு இந்த மாதிரி எல்லாமே ட்ரெண்டிங். இன்றைக்கி இருக்க என்ன ட்ரெண்டிங் இருக்கோ முழு ட்ரெண்டிங் ஃபுல் ட்ரெண்டிங்கில் வந்து வண்டி வந்து பண்ணி கொடுத்துருக்கு. சைடு பாடியில் வந்து பார்க்கிங் லைட்டு போட்டு கொடுத்துருக்கு. ரியரில் பெரிய எஸ்எஸ் பம்பர் ஒன்று போட்டு கொடுத்துருக்கு. அதேமாதிரி ரியர் லேட்டஸ்ட் மாடலு. அதேமாதிரி ரியர் பார்த்துட்டிங்கன்னா பெரிய ஜாகுவார் டைப்பு. அதேமாதிரி மேலே ஒரு சன்வைசரு, ரியர் டேஞ்சர் லைட்டு, இந்த மாதிரி இண்டிகேட்டர் லைட்டு, அதேமாதிரி லேட்டஸ்ட்டு என்னென்ன இருக்கோ அம்புட்டு லேட்டஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கு. பெரிய லாஸ்ட் டிக்கி போட்டு கொடுத்துருக்கு. நியூ மாடல் பெயிண்ட் சிஸ்டம், கம்ப்ளீட் பெயிண்டிங் தான், பியூ ஆர்ட் பெயிண்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்கு. எதுவுமே ஸ்டிக்கரிங்கே கிடையாது. இதில் உள்ள எதுவுமே ஃபுல் பெயிண்டிங் ஆர்ட் ஒர்க் தான், கம்ப்ளீட் ஆர்ட் ஒர்க்கு. அதேமாரி மேலே பார்த்தீங்கன்னா நியான் லைட்டு ஸ்டெப்பாக ஓடிக்கிட்டே இருக்கும். பாண்டியன் கோச்சுடைய ஓன் ஒர்க்கு, ஓன் டிசைன், ஓன் மாடல். வண்டி தரமாக அமைஞ்சிருக்கு. டாட்டா மார்கோபோலோவில் ஃபஸ்ட் டைமாக இறக்கி பாடி கட்டியிருக்கு. அதேமாதிரி சைடு டிஜே வந்து பண்ணி கொடுத்துருக்கு. சைடு டிஜே லைட்டு, அதேமாதிரி சைடு டோர் வந்து மேலே போகிறது மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கு. பக்காவாக இருக்குது உள்ள. இதில் ஒரு மியூசிக் சிஸ்டம், அதேமாதிரி ஸ்மோக்கர் எல்லாமே இருக்குது. ஸ்மோக்கர் ஆன் பண்ணு. அதேமாதிரி ஏர் டோர், ஏர் கிரில், அதேமாதிரி ஏர் படி இருக்குது. அதேமாதிரி கீழே ஒரு ஸ்டெப் படி வந்துடும். ஃபுல்லி அல்டிமேட்டிக் மாடலு, கம்ப்ளீட்டாக நியூ டிசைன், நியூ ஒர்க்கு, எல்லாமே புத்தம் புதுசு நியூ மாடலு. அதேமாதிரி ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பாக்ஸு, அதிலே வுட்டன் பாக்ஸில் பெரிய பெரிய ஊஃபர் போட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கு. ரியரில் பார்த்தீங்கன்னா வுட்டன் டைப்பில் வந்து நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் மாடலில் வந்து பக்காவாக போட்டு கொடுத்துருக்கு. கீழே ஒரு லேட்டஸ்ட் எல்லாமே ட்ரெண்டிங்கு. அதேமாதிரி ஃபஸ்ட் வண்டி தான் இது. இந்த வண்டியை வந்து எல்லாமே பார்த்து எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கு. ஃப்ரண்ட் நேம் போர்டு லைட்டு இந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கு. ஸ்டேரிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஐட்டம்லாம் பார்க்குற ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஒரிஜினாலிட்டி எதுவுமே மிஸ்ஸிங் ஆகலை. ஃப்ரண்ட் ஒரு டிஸ்பிளே ஒன்று கொடுத்துருக்கு. அதேமாதிரி ரியரில் பார்த்துட்டிங்கன்னா உள்ள ஒரு 4-wheel லேசரு லேட்டஸ்ட் மாடலு. அதேமாதிரி சைடு பேபி சீட்டு போட்டு கொடுத்துருக்கு. உள்ள சீட்டு வந்து லெதர் ஃபினிஷிங், ஏசி வண்டி இது. டாட்டா மார்கோபோலோவில் ஃபஸ்ட் டைம் ஏசி போட்டு பக்காவாக கொடுத்துருக்கு. ஜெட்டக் ஏசி பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து ஜேபிஎல் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக ஜேபிஎல் சிஸ்டம் பண்ணி கொடுத்து உள்ள ஊஃபர் பார்த்துட்டிங்கன்னா பெரிய பஞ்ச் பாக்ஸ் ஊஃபரு, மொத்தம் 4 ஊஃபர் இதில் இருக்குது. பக்காவாக இருக்குது. அதேமாதிரி சீட்டு நல்ல ஸ்பேஸு, எக்கச்சக்கமான இடம் இருக்குது. எஸ்கே சீட்டு போட்டு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி டாப் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டாப்பு. அதேமாதிரி ப்ரொஃபைல் லைட் இது மாதிரி பண்ணி கொடுத்துருக்கு. அதேமாதிரி கீழே பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டிக்கரிங்க பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கு. கிளாஸ் ஸ்டிக்கரிங்க ஆட்ரா கீழே. அதேமாதிரி ஏசி வெண்ட்லேயும் லைட்டிங் பண்ணி கொடுத்துருக்கு. அதேமாதிரி ஆட்ராக்கில் பார்த்தீங்கன்னா ஆட்ராக்லேயே 3 ஓவல் ஸ்பீக்கர் வந்துடும். இதேமாதிரி 43 இன்ச் ஸ்மார்ட் எல்இடி டிவி போட்டு கொடுத்துருக்கு. கீழே ஒரு நேம் போர்டு லைட்டு. இதுவுமே ஃபஸ்ட்டு ட்ரெண்டிங்கு. இந்த வண்டி தான் ஃபஸ்ட்டு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கு. நியூ ட்ரெண்டிங்கு, அல்டிமேட்டிக் மாடலாக பண்ணி கொடுத்துருக்கு. உள்ள ஸ்மோக்கரு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 4-wheel லேசரு, இந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கு. வெயிட்டாக மாசாக இருக்குது எல்லாமே வேறு லெவலு. எல்லாம் போட்டுதான் இருக்கு. வரேன் அந்த சுவிட்சா ஒன்று ஆன் பண்ணாம இருந்துச்சு.